SmileyTrips.com, the domestic and international tour expert. Download SmileyTrips.com app for all your travel needs. நம்ம ஜி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த இதுக்கு வந்து சில இதெல்லாம் நீங்கள் மீம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ப்ரௌன் கலர் நாயை பிடிச்சி அங்கங்கே கோடு போட்டால் அது புலி மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களை விளையாட்டு காட்டுறதுக்காக நாயை குளிப்பாட்டி அந்த ப்ரௌன் கலர் நாய்க்கு அங்கங்கே கருப்பு கோடை போட்டு வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் விளையாடல. அந்த மாதிரி ஜி என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய பழைய இதில் வந்து புல்லட் ட்ரெயின் மாடலை கொண்டு வந்து ஒட்டி, புல்லட் ட்ரெயின் கான்செப்டே வேறு, புல்லட் ட்ரெயின்னாலே வேறு. வைஷ்ணவ் தான் அமைச்சர்ன்றது இப்போ தான் பேப்பரில் வந்து தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம ஜி தான் எல்லாருக்குமே தலைவனாக இருந்தார். ட்ரெயின் விடுறது அவர் தான், பாத்ரூம் திறந்து வைக்கிறது தான் அவர் தான் அப்படின்னு, அதாவது அப்படி ஒரு நிலைமை கொண்டு போயிட்டார். சென்னை டு மதுரைக்கு 1 மணி நேரத்தில் போய் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் போகும். அது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி. நீங்கள் மொத்தத்தை 7 மணி நேரத்தில் 1/2 மணி நேரம் கம்மியாக போகுதுன்னா அதை நீங்கள் வச்சு தொடரலைன்னா அந்த வண்டி ஓடாதா? நீங்கள் டெல்லியிலேருந்து செலவு பண்ணிட்டு வந்து தனி விமானத்தில் வந்து நீங்கள் இந்த இதை துவங்கி வச்சா இது இங்கே இருக்க தமிழக முதல்வருக்கும் பொருந்தும்ல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இணையமைச்சர் வந்து திறக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த சைடில் இருக்க மா சுப்பிரமணியம் திறந்துருக்கலாம்ல. இப்போ இது இங்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து திறந்து வைக்கிறப்ப மோடி அவர்கள் திறந்து வச்சா மட்டும் குற்றச்சாட்டு எந்த நியாயமாக இருக்கும்? ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா, மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். நேற்று பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம் பலசூர் என்ற கிராமத்துக்கு அருகே கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்துக்குள்ளாக இருக்குது. இதோட பின்னணி சொல்லுங்கள் சார். ஒரு ட்ரெயின் வருது, 3 ட்ராக் இருக்குது. ஒன்று வந்து ஒரு ட்ரெயின் போகிறதுக்கு, இன்னொன்று வர்றதுக்கு, 3ஆவதாக குட்ஸ் ட்ரெயின் அது போயிட்டு வர்றதுக்கு. இந்த 3 ட்ராக் இருக்குது. இப்போ ரயில்வேயில் எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரு கோச் இருக்குது, அந்த கோச் இப்படி கீழே விழுந்ததுன்னு வைங்களேன், அதுக்கு அந்த தண்டவாளத்தில் போய் விழுகாது. ஒரு கோச்சை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் தள்ளி விடுறீங்க, இன்னும் தள்ளி விட முடியாது, எக்ஸாம்பிளுக்காக தள்ளி விட்டிங்கன்னா அது வந்து விழுகிற இடம் வந்து இந்த தண்டவாளத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். அந்த தண்டவாளத்தில் போய் விழுகாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேப் விட்டு தான் அடுத்த தண்டவாளம் இருக்கும், அடுத்தது இருக்கும். ஸோ அடுத்த ட்ராக்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் கொலாப்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, இப்போ மோதும்போது இப்படியா விழுகும், அது போய் ஒன்று ஜாம் ஆகி அடித்து தூக்கி போட்டு அப்படி தானே விழுகும். அப்படி விழுகும்போது ஒரு சில சமயத்தில் என்ன பண்ணுவோம்னா, இன்னொரு பக்கம் ட்ராக்கே இல்லாத பக்கத்தில் விழுந்துடலாம். அப்போ அடிபடுறது மட்டும்தான் இதாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுன்னா, ட்ராக்கில் போய் இந்த டிரைலான ட்ரெயினோட கோச்சஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, தடம் புரண்டு தரையில் இறங்கிடுச்சு. இறங்கினோடனே தரையில் இப்போ தண்டவாளத்தில் போகிறது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது தரையில் ஓடுமா? எப்படியாது ஓடாது. இப்போ இந்த கல் மண்ணெல்லாம் அடித்து என்ன ஆகும், ஒன்று ஜாம் ஆகி அந்த பெட்டி போய் சில பெட்டிகள் அடுத்த தண்டவாளத்தில் விழுந்துச்சு. அது எந்த தண்டவாளம்னா, வர்ற தண்டவாளம். அப்போ அடுத்து ஒரு 15-20 நிமிடங்களில் என்னென்னா, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் அந்த பக்கமாக வருது. வரும்போது என்ன ஆகுது, இரவு நேரம். ஆனால் லைட்டு வந்து எப்படின்னா, ஒரு கிலோமீட்டருக்கு ட்ரெயினோட லைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 மீட்டர் 700 மீட்டருக்கு விசிபிளாக தெரியும். ஆக்சுவலி எனக்கு என்னென்னா, இப்போ கோரமண்டல் வந்து செகண்டாக தான் வந்து ஆக்ஷன் மீட். ஆமாம். ஓகே. ஃபஸ்ட்டு வந்து சரக்கு ட்ரெயின் தான் இதுவாக. சரக்கு ட்ரெயின் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து பெங்களூர்லேருந்து வந்த ட்ரெயின். அந்த ட்ரெயின் உள்ளே விழுந்ததுக்கப்புறம் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் எய்தாப்பில் வருது. அது இந்த விழுந்திருந்த கோச் மேலே அடித்த உடனே 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் வேகத்தில் வரும்போது என்ன ஆகும், ட்ரெயின் அடித்து அது புரண்டு மிக கோரமான விபத்தாயிடுச்சு. ஏற்கனவே விழுந்ததில் சிலர் தான் காயமடைஞ்சிருப்பாங்க. இன்னொரு ரயில் வந்து மோதுதுன்னா என்ன ஆகும், மோதும்போது அது விழுந்தவனும் திருப்பியும் கொலாப்ஸ் ஆகிறான், ஜாம் ஆகுது. விழுந்த வண்டி ஏற்கனவே ஒரு சைடு இதாக இருக்கும், அது மேலே இன்னொரு வண்டி மோதுனா என்ன ஆகும்னா, ஜாம் ஆகி நிறையா பேர் வந்து ரொம்ப, அதாவது என்ன, ரொம்ப கோரமாக உயிரிழந்த சம்பவம் நடந்திருக்கு. இது நடந்திருக்கும் போதே இன்னொரு பக்கம் ஸ்பீடாக குட்ஸ் ட்ரெயின் வருது. இப்போ இந்த டிரைலான கோச் வந்து இது மேலே விழுகுது, அது அந்த தண்டவாளத்து மேலே எய்தாப்பில் வர ட்ரெயின் அதில் மோதுனா அதில் பாதி கோச்சஸ் போய் 3ஆவது ட்ராக்கில் விழுகுது. அப்போ குட்ஸ் ட்ரெயின் அங்கே வருது, அதுவும் போட்டு அடிச்சு நாசகரமான ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து நடக்குது. 3 ரயில்கள் கொலாப்ஸ் ஆகி இதில் தான் வந்து கிட்டத்தட்ட 250ன்றாங்க, கிட்டத்தட்ட சாவு எண்ணிக்கை 350 தாண்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது தனித்தனியாக மத்திய கவர்மெண்ட் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் ட்ராக் போட்டிருக்காங்க, 3 ட்ராக் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ட்ராக்கும் போடுறாங்க. இப்போது ட்ரெயின் வந்து தடம் போடுற அளவுக்கு அந்த ட்ராக்கில் ஃபால்ட் இருந்ததா, இல்லை இது டிரைவர்ஸோட ஃபால்ட்டா? அதாவது ரயில் விபத்தில் வந்து என்னன்னா, எப்போ ஒரு வண்டி நேருக்கு நேராக மோதும் போது டிரைவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா டிரைவருடைய தவறு எப்போ நிகழும் அப்படின்னா சிக்னலை பார்க்காம, அப்படி சான்ஸே கிடையாது. ஏன்னா பச்சை எரிஞ்சால், அதுவும் பவர்ஃபுல் லைட் அது, பச்சை சிக்னல் எரிஞ்சால் மட்டும்தான் ஒரு சைடு டிரைவர் இருப்பார், இன்னொரு சைடு அசிஸ்டன்ட் இருப்பார். 3 அசிஸ்டன்ட் தான் இருப்பாங்க, ஃபஸ்ட் அசிஸ்டன்ட் செகண்ட் அசிஸ்டன்ட்லாம் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சிக்னலை நோக்கி அசிஸ்டன்ட் உட்காந்துருப்பார். இன்ஜின் இந்த பக்கம் இருந்ததுன்னா, லெஃப்ட்டில் சிக்னல் இருந்ததுன்னா, சில இடத்துல ரைட்டில் சிக்னல் இருந்தது அப்படின்னா ரைட்டில் இருப்பாங்க, ரைட்டில் டிரைவர் பார்த்துருவார். இந்த 2 பேரும் தூரத்தில் இருந்து பார்க்கும்போதே 2 பேருக்குமே சிக்னல் தெரியும். அதனால் ரெட் சிக்னல் இருந்து ஒருத்தர் போயிட்டாருன்னா கூட இன்னொருத்தர் விட மாட்டார். அதனால் ரயில்வே விபத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் டிரைவருடைய தவறு என்பது மிக மிக குறைவு தான். ஏன்னா அது டிரைவரோட தவறுனால் நிகராது, டெக்னிக்கல் ஃபால்ட்னால் நிகழும். தண்டவாளத்தில் விரிசல் விட்டுருக்கலாம். அதில் என்னென்னா குளிர்காலம் வெயில் காலத்தில் தண்டவாளத்தோடைய தன்மை மாறும். நான் வெயில் காலத்தில் விரிசல் விடும், இந்த குளிர்காலத்தில் விரிசல் விடும். ஏன்னா அது கொஞ்சம் இறுகி போனாலும் வெல்டு வச்சுட்ருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் கீழே போனால் லேசான, நீங்கள் இப்போ பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க, தண்டவாளத்தில் விரிசல் ரயில்கள் நிறுத்தம் 2 மணி நேரம் தாமதம்னு சொல்லி. அந்த மாதிரியான இது இருக்குது. அந்த விரிசல்ன்றது லேசாக இருக்கும், அதை சரி பண்ணிடுவாங்க. அது சரி பண்ணல, இன்னொரு ட்ரெயின் அது மேலே போயிடுச்சுன்னா கூட அது இன்னும் கொஞ்சம் பெருசாகி பெரிய பிரச்சனை ஆயிரும். அது இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால விரிசல் விடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தண்டவாளத்தில் போகும்போது அதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்திருக்கலாம், வெல்டு விட்டு போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். அதனால் இல்லை வீலில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், வீல் அலைன்மெண்ட்டில் பிரச்சனை இருந்திருக்கலாம். இந்த திடீர்னு போயிட்டு இருந்தது ஏதாவது லூஸ் ஆகி டக்குன்னு ஒரு பாயிண்ட் இறங்குச்சுன்னா, ஒன்று இறங்குச்சுனால எல்லாமே பின்னாடி வந்துடும் இல்லையா? அந்த வகையில் தான் டிரைல்மெண்ட் நடக்கும். இந்த டிரைல்மெண்ட் நடக்கும்போது அந்த டிரைல்மெண்ட்டில் இந்த கோச் பக்கத்தில் போய் விழுந்ததுனால தான் இந்த பிரச்சனை. தற்போது நேற்று நடந்திருக்கு. இது போல் 2012, 14, 16 போன்ற வருடங்களையும் இது போல் ரயில் விபத்து நடந்திருக்கு. இதுக்கு என்ன தான் சொல்யூஷன்? மத்திய கவர்மெண்ட்டும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டும் இதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன்ஸ் எடுத்தால் இந்த போல் ஆக்ஷன்ஸ் தவிர்க்கலாம்? அதாவது 2 விஷயம் பார்க்கணும். ஒன்று என்னென்னா, இப்போ உலகம் பூரா வேறு ஒரு செட்டப்புக்கு மாறி 40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ என்னென்னா, பிரிட்டிஷ் ஸ்டைலில் இருந்து பிரிட்டிஷ் ஸ்டைலில் தான் நமக்கு வண்டி ஓடிட்டுருக்கு இப்போ வரைக்கும். அதாவது பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த ஸ்டைலில் தான் அந்த ட்ராக்ஸு எல்லாமே இருக்குது. ஸ்ரீலங்காவில் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும், பாகிஸ்தானில் அப்படி தான் இருக்கும், கம்போடியாவில் அப்படி தான் இருக்கும். ஸோ ஆனால் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ இந்தியா தன்னிறைவு அடைந்து இந்த கோச்செலாம் முதல்ல நம்ம இங்கே தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து ஐசிஎஃப்பில் பஞ்சாபில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ அப்கிரேட் பண்ணிகிட்டே போகிறாங்க. அதெல்லாம் நல்ல விஷயந்தான். இது பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தியான ஒரு கண்ட்ரி, அதிக ரயில்களை விடக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதிரி சமயங்களில் என்னென்னா, இப்போ மாடர்ன் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியை இவங்க இன்னும் அதை அடாப்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, புல்லட் ட்ரெயின்ஸ் வந்துடுச்சு. புல்லட் ட்ரெயின்ஸ் இன்றைக்கி நேற்று இல்லை, 20-25 வருடங்களுக்கு முன்பே ஜப்பானில் வந்துடுச்சு. அதே மாதிரி இப்போ அமெரிக்காவில் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ ரயில்களில் 140, 150, 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். அதை மேம்படுத்திக்கிட்டே இருக்காங்க அவங்க. அதாவது சேஃப்டி மெஷர்ஸ் மேம்படுத்தி இருக்கிறதுனால அங்கேயும் விபத்துகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. ரயில் விபத்துகள் நடந்துகிட்டு தான் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் நடந்துகிட்டு தான் இருக்குது, என்ன மேம்படுத்தினாலும். ஆனால் இப்போ நவீன கால ரயில்கள் எப்படின்னா, அந்த ட்ராக் சிஸ்டமே மாறிடுச்சு. இப்போ புல்லட் ட்ரெயின் எடுத்திங்கன்னா மேக்னெட்டிக் எஃபெக்டில் தான் ஓடுது. அது பார்த்திங்கன்னா 300 கிலோ 250 கிலோமீட்டர் 300, 350ன்னு போட்டு இப்போ 500க்கு போயிடுச்சு. கற்பனை கூட செய்ய முடியாது விமானத்தோடைய வேகத்தில் போகிற மாதிரியான புல்லட் ட்ரெயின்ஸை சைனா கண்டுபிடிச்சிது. இப்போ சைனாவில் இப்போ இதில் இருக்குது, ஓடிட்டுருக்குது. ஸோ அந்த டெக்னாலஜி வேறு. அப்போ எல்லா ரயில்களையும் அந்த டெக்னாலஜிக்கு மாற்றணுன்னா பல லட்சம் கோடி ரூபாய் செலவாகும். அப்போ நீங்கள் சாதாரண அந்த அளவுக்கு மக்கள் அஃபோர்டபுளாக இருக்காங்கன்னா இல்லை. அப்போ என்னென்னா, இந்த ட்ரெயினை மேம்படுத்தி சில பூச்சாண்டி வேலைகள்லாம் காட்டி, இப்போ இந்த அரசு வந்துச்சுன்னா பழைய அரசு பழைய மாதிரி இன்ஜினெல்லாம் ஓட்டிகிட்டு இருந்தது. அது யதார்த்தமான ஒரு இது. நம்ம என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த இதுக்கு சில இதெல்லாம் நீங்கள் மீம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ப்ரௌன் கலர் நாயை பிடிச்சி அங்கங்கே கோடு போட்டால் அது புலி மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளைங்களை விளையாட்டு காட்டுறதுக்காக நாயை குளிப்பாட்டி அந்த ப்ரௌன் கலர் நாய்க்கு அங்கங்கே கருப்பு கோடை போட்டு வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் விளையாடல. அந்த மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுடைய பழைய இதில் புல்லட் ட்ரெயின் மாடலை கொண்டு ஒட்டி, புல்லட் ட்ரெயின் கான்செப்டே வேறு, புல்லட் ட்ரெயின்னாலே வேறு. ஆனால் இது எத்தனை பேருக்கு புரியும்? 70% மக்களுக்கு புரியாது. அப்போ என்னென்னா, அந்த புல்லட் ட்ரெயின் மாடலில் இது இருக்கும். புரியுதா? நீங்கள் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்துருப்பீங்கன்னா, பைக் செட்டப்பில் உள்ள ஒருத்தர் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருப்பான் பார்த்தீங்களா? அந்த செட்டப் தான் கொண்டு வந்திருக்காரு. இப்போ கொண்டு ரயிலோட வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதோட ரிசர்ச் டெக்னாலஜி வேறு. அது இல்லாமல் சும்மா அந்த டிசைனை மட்டும் போட்டதுனால
மாடு உள்ளே வந்தால் கூட உடஞ்சி நொறுங்குற ஒரு நிலையில் தான் இருக்குது. மாடு முன்னாடி வந்ததுனால தான் நமக்கு அதே தெரிஞ்சுது. ஆனால் வெளியில் ஒரு பில்டப் என்ன கொடுக்குறாங்கன்னா, இது வந்து புல்லட் ட்ரெயின் மாதிரின்ற சும்மா அது சொல்கிறதில்ல, புல்லட் ட்ரெயின் இல்லைன்னு சொல்லாமல் அப்படியே விட்டுட்டா மக்கள் அவன் கற்பனைக்கு குருடன் கண் தெரியாதவன் பார்வையற்றவன் வந்து யானையை தடவுனா ஒவ்வொரு கதையை சொல்லுவாங்கன்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அந்த மாதிரி இவங்களாம் அவன் கற்பனைக்கு ஜியை பெருமையாக நினச்சிக்கிட்டோம், நம்ம ஆட்சியை பெருமையாக நினச்சிக்கிட்டோம்னு ஒரு டிசைனை போட்டு அதே மாதிரி வெள்ளை பெயிண்ட் அடித்து புல்லட் ட்ரெயின் கலர்லேயே அடித்து அதே மாதிரி ஜன்னல்கள்லாம் ரெடி பண்ணி, ஆனால் இன்ஜின் வேறு. இப்போ நீங்கள் TS-50 இன்ஜினை தூக்கி புல்லட்டுக்கு போட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? பார்க்க புல்லட் மாதிரி இருக்கு, ஆனால் இழுக்காது. அது அந்த மாதிரி கதையில் தான் இவர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து சேஃப்டி மெஷர்ஸை எடுத்து உண்மையை சொல்லி உண்மையான ஒரு விஷயத்தை, மக்களுக்கான ஒரு விஷயத்தை, மக்கள் சேவையாக ரயில்வேயை நடத்திட்டு இருந்ததை தாண்டி ரயில்வே வியாபாரமாகிட்டாங்க. ஸோ அதோட விளைவு தான் இது. சேஃப்டியை தாண்டி இவர்கள் வியாபாரம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியான போக்கு தான் இந்த அரசில் போயிட்டுருக்கு. தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா 250 பேர் பலியாக இருக்காங்க. தமிழகத்தை சேர்ந்தவரும் நிறைய பேர் பலியாக இருக்க நியூஸ் வந்திருக்கு. இன்னும் அஃபிஷியலாக கவுண்ட் மட்டும் வரல. இந்த விஷயத்தில் மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, ஒடிசா மாநில அரசும் சரி எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? மாநில அரசு இதில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குது அப்படின்ல, முதல்ல ஒடிசா மாநிலமே வந்து ஒரு பின்தங்கிய மாநிலம். அங்கே இருக்க மக்கள்லாம் ரொம்ப பின்தங்கிய ஒரு நிலையில் தான் இருக்காங்க. அவர்கள் காப்பாற்றிக்கிறதே அவர்களால் முடியாது. இன்னொரு தான் ஊரில் வந்து செத்தவன் அவன் எங்கே போய் காப்பாற்றாங்கன்னா அவன்கிட்ட ஹாஸ்பிட்டலும் கிடையாது. இது தமிழ்நாடு மாதிரி தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம். நீங்கள் உங்கள் தெரு முக்கில் போனீங்கன்னா ஒரு டாக்டர் இருப்பார். அப்படி ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். அடுத்த தெருவில் திரும்பினா அங்கே ஒரு டாக்டர் இருப்பார். அப்புறம் 3 தெரு தாண்டி போனீங்கன்னா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒடிசாலையோ யூபிலேயோ பீகார்லேயோ பார்க்க முடியாது. நீங்கள் டாக்டரை பார்க்கணுன்னா 50 கிலோமீட்டர் பஸ் ஏறி போகணும். இப்படி ஒரு நிலைமை தான் இன்னும் அங்கெல்லாம் இருக்குது. இப்போ இந்த காட்டுப்பகுதியில் வேறு ஆக்சிடெண்ட்டாக சிட்டியில் புவனேஸ்வரில் நடந்தாலே பார்க்குறதுக்கு நாதி கிடையாது. ஒரு GH 2 GH இருக்குது. அதில் இவ்வளோ ஆட்களையும் இவ்வளோ பிணங்களையும் கொண்டு போய் அடாப்ட் பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கோ டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான ஆம்புலன்ஸ் வசதி எதுவும் கிடையாது. அது ஒரு பின்தங்கிய மாநிலம். இந்த ஆக்சிடெண்ட்லாம் நடக்கிற காரணம் என்னன்னா, மேன் பவர் வந்து ஒரு நாலேஜபிள் மேன் பவர் கிடையாது ஒன்று. ரெண்டாவது வந்து அது ஒரு ரூரல் ஏரியா. அக்கம் பக்கத்தில் இதெல்லாம் எந்த உதவிக்கு நீங்கள் எதுவுமே மக்கள் வந்தால் தான், மக்கள் தான் உதவி செஞ்சுருக்காங்க. இப்போது ரெண்டாவது ஹாஸ்பிட்டலோ ஆம்புலன்ஸ் வசதி எதுவுமே கிடையாது. ஆனால் இன்னும் இந்த அரசு நாங்கள் வந்து சர்வதேச அளவில் பெரிய நம்ம வந்து பெரிய சர்வதேச தலைவர்ன்ற மாதிரியோ, ஒபாமா கையெழுத்து வாங்கினார், இவர் வந்து என்னைய பாராட்டினார், இவர் பாஸ்ன்னு சொன்னார்னு பீலா விட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பீலா விடுறதுக்கும் இவர்களுக்கும் தொடர்பே கிடையாது. ஏன்னா நவீனங்கள் எங்கேயோ போயிடுச்சு, ஏதோ போயிடுச்சு. நீங்கள் வந்து ஹெலிகாப்டர்ஸ் வந்து நைட் ஆப்ரேட் பண்ண முடியாது. இருட்டிஸ்னால ஹெலிகாப்டர்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. சேஃப்டி கிடையாது, போகாது. ஏர்லி மார்னிங்கே இவங்க வந்து நேவலில் விசாகப்பட்டினம் நேவலில் இருந்தோம், அங்கே இருந்தால் நேவல் பேஸ்லேருந்து கார்கோ ஹெலிகாப்டர்ஸ் அதை கொண்டு போய் எல்லாத்தையும் அள்ளி போட்டு அங்கங்கே பிரித்து 10 ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தா இன்னொரு 25 பேரை 50 பேரை உயிரை காப்பாற்றிருக்கலாம், பலரை வந்து பிழைக்க வச்சுருக்கலாம். அதெல்லாம் எதையுமே இவர்கள் செய்யலை. இவர்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இல்லையா, இல்லை இவர்களுக்கு தெரியலையா அப்படின்ற நிலமையில தான் இந்த அரசு இருக்குது. ஏன்னா நேவியை யூஸ் பண்ணியிருக்கலாம், ஆர்மியை யூஸ் பண்ணியிருக்கலாம், ஏர்ஃபோர்ஸை யூஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் ஒரு 10 ஹெலிகாப்டர்ஸ் கொண்டு போய் அங்கே லேண்ட் பண்ணி அவர்கள் பயிற்சி பெற்றவர்கள் நம்ம இராணுவ வீரர்கள் அவர்களை வைத்து காயம்பட்டவனை தூக்கி போட்டு ஒரு பக்கம் போனால் புவனேஸ்வர் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாம், அங்கே ஃபுல்லாகிடுச்சுன்னா அப்படியே நீங்கள் வந்து ஹைதராபாத் கொண்டு வந்திருக்கலாம் 1 ஹவரில். ஏன்னா இப்படி வந்து பல்வேறு இடங்கள் மத்திய பிரதேஷ் கொண்டு போயிருக்கலாம், இல்லைன்னா கல்கட்டா கொண்டு போயிருக்கலாம். இப்படி வந்து பிரித்து எல்லாரையும் உடனே டிரான்ஸ்போர்ட் பண்ணி 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் பலரை காப்பாற்றி இருக்க முடியும். அதெல்லாம் செய்யாமல் பழங்கால மெத்தட்லேயே இந்தியா வளர்ந்துருச்சு, நாங்கள் வந்து டிஜிட்டல் இந்தியா ஆகிட்டோம்னு சொல்லி பலர் சாவுக்கு காரணம் வந்து இந்த அரசோடைய வந்து கையாளாகத்தனம் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த அரசோட கையாளாகத்தனம்னு சொல்லியிருக்கீங்க. இங்கே இருக்க சில கட்சியின் நிர்வாகிகளும் சரி, ஆட்சியில் இருக்க அமைச்சர்களும் சரி, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விபத்துக்கு தார்மீக அடிப்படையில் மத்திய அமைச்சர் வைஷ்ணவ் வந்து ராஜினாமா செய்யணும், மோடி இதுக்கு பொறுப்பேற்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிரான்ஸில் ஒரு விபத்து நடந்தால் அந்த போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கவங்க ராஜினாமா செய்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் அதை பண்ண மாட்டாங்க. இந்தியாவில் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, பண்ணவெல்லாம் நாசமாக போயிட்டான். அதனால் பார்த்தா நம்ம ஏன்டா போகணும், நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டுன்னு பேசாமல் இருக்கான். வைஷ்ணவ் தான் அமைச்சர்ன்றது இப்போ தான் பேப்பரில் வந்து தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம தான் எல்லாருக்குமே தலைவனாக இருந்தார். ட்ரெயின் விடுறது அவர் தான், பாத்ரூம் திறந்து வைக்கிறது அவர் தான் அப்படின்னு, அதாவது அப்படி ஒரு நிலைமை கொண்டு போயிட்டார். ஒவ்வொரு அமைச்சர் இப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியோ 30 வருஷத்துக்கு முன்னாடியோ என்னன்னா, ஒரு ரயில் துவக்கி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பகுதி MP வந்து கொடியரசு துவக்கி வைப்பார். இல்லை ரொம்ப அதிகபட்சமானா ஒரு பெரிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராருன்னா மத்திய இணையமைச்சர் வருவார். இல்லை ரொம்ப தப்பி போனால் தான் மத்திய அமைச்சரே பழகிறேன். ஆனால் வந்து ஒரு ட்ரெயின் ஒரு ஊர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு விடுறாங்க,
ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இது என்னமோ புல்லட் ட்ரெயின் முதல்ல விட்டால் பரவாயில்ல, இவர் வந்து புல்லட் ட்ரெயின் ஒரு கான்செப்ட் தமிழகத்திலேருந்து லான்ச் பண்ண அந்த ட்ரெயின் சொல்ல வரீங்க. அதுதான் கோயம்புத்தூர் வந்தே பாரத். அதுக்கெல்லாம் வந்தே பாரத்னு ஒரு பேரை வச்சு வெள்ளை பெயிண்ட் அடித்து அதை துவங்கி வைக்கிறதுக்கு ஒரு பிரதமர் வராருன்னா இதை விட மோசமான செயல் எது இருக்க முடியும்? அப்போ பொறுப்பு யார்? ஒரு ட்ரெயினை துவக்கி வைக்கிறதுக்கே நீங்கள் அது அதிநவீன ட்ரெயின் சொல்லிட்டு தானே வந்திருக்காரு. இப்போ அதிநவீன ட்ரெயினில் செத்தா பரவாயில்ல, சாதா ட்ரெயினில் செத்தா பரவாயில்ல. செத்தா பரவாயில்லன்னு சொல்ல, இப்போ நீங்கள் சாதாரண ட்ரெயின்னா பரவாயில்ல, ஒரு அதிநவீனம் அதில் என்ன இருக்குது? சேரை மாற்றி போட்டு ஏசியை திருப்பி போட்டு ஜன்னலில் பார்க்க. நார்மலாக கோயம்புத்தூருக்கு வந்து 8 hours ட்ராவல் பண்ணுற ட்ரெயின், இந்த ட்ரெயின் வந்து 5 hours ட்ராவல் ஆகுது. 5 hours எங்கே ட்ராவல் ஆகுது? 8 hours 30 minutes. ஏற்கனவே இருக்க ட்ரெயின் 7 hours போயிட்டு இருக்கேன். 8 hours கிட்ட ஆகுது. 7 hours போயிட்டு இருக்கு. சதாப்தி போயிட்டு இருக்கேன். சதாப்தி ஒரு ட்ரெயின், ஒரு எக்ஸ்பிரஸ் தான். நம்ம 1/2 மணி நேரம் குறைச்சுன்னா அது ஸ்பெஷல் ட்ரெயின். அது 2 hours கிட்ட குறைச்சிருக்காங்க. ஏங்க 2 hours கிட்ட குறைச்சா அது நீங்கள் வந்து புல்லட் ட்ரெயின்ன்றது வந்து எப்படின்னா சென்னை டு மதுரைக்கே 1.5 மணி நேரம் 1 மணி நேரத்தில் போய் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் போகும். அது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி. நீங்கள் மொத்தத்தை 7 மணி நேரத்தில் 1/2 மணி நேரம் கம்மியாக போகுதுன்னா அதை நீங்கள் வச்சு தொடரலைன்னா அந்த வண்டி ஓடாதா? நீங்கள் டெல்லியிலேருந்து செலவு பண்ணிட்டு வந்து தனி விமானத்தில் வந்து நீங்கள் இந்த இதை துவங்கி வச்சா இது இங்கே இருக்க தமிழக முதல்வருக்கும் பொருந்தும்ல? எதுக்கு இங்கே இருக்க தமிழக முதல்வருக்கும்? இப்போ நம்ம மோடி அவருக்கு ரயில்வேக்கு சம்மந்தம் இல்லை. இங்கே மோடியை நான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போ சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் போகிறாரு. எந்த ஃபங்க்ஷனுக்கு போனார்? சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு. இப்போ ஏதோ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் திறந்தாக இருக்கட்டும், வேறு எதுனா தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் முதலமைச்சர் தான் திறந்து வைப்பார். வேற யார் தரும்? இப்போ அந்த துறை சார்ந்த சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியம் திறக்கலாம்ல? இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ இணை அமைச்சர் வந்து திறக்கணும்னு சொல்றீங்க. இப்போ இந்த சைடில் இருக்க மா சுப்பிரமணியம் திறந்துருக்கலாம்ல? இப்போ இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து திறந்து வைக்கிறப்ப மோடி அவர்கள் திறந்து வச்சா மட்டும் குற்றச்சாட்டு. அதாவது மோடின்றவர் ஒரு பிரதமருங்க, ஒரு தேசம், இது வந்து நாடு, இது வந்து ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு நேஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதாவது ஸ்டேட்டில் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கிடையாது, சர்வதேச பாலிடிக்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது முதலமைச்சருக்கு. இல்லை வந்து நேஷ்னல் லெவலில் உள்ள அரசியல் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் வந்து அவருடைய மாநிலத்தோடைய முதல்வர், அவ்வளோதான். சரியா? அவருடைய மாநிலத்தில் என்ன நடந்தாலும் அவர் போகிறத பற்றி தப்பு இல்லை. சரியா? ஆனால் இப்போ பிரைம் மினிஸ்டர் அப்படின்றவர் ட்ரெயின் திறந்து வைக்கிறதெல்லாம், ட்ரெயினை வந்து ஓட வைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம். ரைட்டா? இப்போ ஸ்டாலின் போனார்னு சொல்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவும் போயிருக்காங்க, அண்ணாதுரையும் போயிருக்காரு, கலைஞரும் போயிருக்காரு, எல்லாருமே எம்ஜிஆரும் போயிருக்காரு. ரைட்டா? அது வேறு. அது வந்து அவர்கள் மாநிலத்துக்குள்ளே நடந்தது. இப்போ ஜெயலலிதாலாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்படி உட்காந்துட்டு ஒரு ஸ்க்ரீனை போட்டுவிட்டு ஒரு 50 விஷயத்தை திறந்து வைப்பாங்க. அது எங்கே இருக்குன்னே அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஏன்னா ஆனால் திறந்து வச்சுட்டு இருப்பாங்கன்னா அது வந்து முதல்வர் கீழே உள்ளதை அவர் போகலாம் வரலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ பிரதமர் கீழே உள்ளது தானே அப்படின்னா அது வந்து விதாண்டாவாத கேள்வி. இப்போ வந்து எப்படின்னா ஒரு புதுமையான ஒரு விஷயம் இந்தியாவில் இன்ட்ரோடியூஸ் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பிரைம் மினிஸ்டர் போகலாம். ஏற்கனவே ஓடினதை பெயிண்ட் அடித்து முன்னாடி ஒரு மண்டையை மாட்டி விட்டு அதுக்கு வந்து இவர் வந்து கொடியாட்டுறாரு அப்படின்னா அது வந்து அது ஒரு கேவலமான இழிச்செயலாக தான் பார்ப்பானே தவிர பெருமையாலாம் பார்க்க மாட்டாங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.